ஏன் ஏற்படுது, அதற்கான காரணம் என்ன? காத்து தவிர வேற ஏதாவது ஒரு பொருள் மூக்குல நுழைஞ்சிச்சு அப்படின்னா மூக்கு அதை அனுமதிக்க மறுக்குது. நம்ம சுவாசிக்கிற காத்துல துகள், கிருமி அப்படின்னு எக்கச்சக்கமான பொருட்கள் நிரம்பி இருக்கும். மூக்குல இருக்க மெல்லிய சவ்வு படலம் ஒரு திரவத்தால தூண்டப்பட்டு அந்நிய பொருட்கள் மூக்குல நுழையும் போது தும்மல் ஏற்படுது. தும்மலை நம்ம கட்டுப்படுத்த கூடாது. அப்படி கட்டுப்படுத்தணும்னா முதுகு வலி, சுளுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுத்தப்படும். நம்ம ஒவ்வொரு முறை தும்மும் போதும் கண்கள் தானா மூடும். இது எதற்காக அப்படின்னா கண்களுக்கு பின்னாடி ஏற்படுற அசௌகரியத்தையும் அழுத்தத்தையும் தடுக்க உதவுது. அது மட்டும் இல்லாம தும்மும் போது வெளிப்படுற துகள், கிருமி இதெல்லாமே கண்ணுக்குள்ள நுழையாம இருக்கிறதுக்காகவும் இதை உதவுது. நம்ம ஒவ்வொரு முறை தும்மும் போதும் இதய துடிப்பு சில வினாடிகள் நின்று பின்னாடிதான் சீர்பெறும். இதன் காரணமாக தான் நம்ம முன்னோர்கள் குழந்தைங்க தும்முனா 100, 200 அதாவது 100 ஆண்டு 200 ஆண்டு வாழணும் அப்படின்னும், பெரியவங்க தும்முனா அம்மா அப்பா அப்படி சொல்லணும்னு சொல்லுவாங்க.